நவகிரக தோஷம் போக்கும் குளியல்கள். தினமும் குளிக்கும்போது நீரில் சில பொருட்களை கலந்து குளிப்பதன் மூலமாக அந்த தோஷங்களை நீக்கிக் கொள்ள முடியும். சூரிய தோஷம். குளிக்கும் தண்ணீரில் சிவப்பு வண்ண மலர்களையோ அல்லது குங்கும பூவையோ சிறிதளவு போட வேண்டும். 4 அல்லது 5 குவளை நீரை மொண்டு குளிக்க வேண்டும். அதன் பிறகு சாதாரண தண்ணீரில் குளிக்கலாம். இவ்வாறு செய்வதால் சூரிய பகவானால் ஏற்படும் தோஷம் விலகும். சந்திர தோஷம். ஒரு சிலர் முக அழகுக்காக தயிரை முகத்தில் பூசிக்கொள்வார்கள். சந்திரனால் ஏற்படும் தோஷம் போக்க இதைத்தான் செய்ய வேண்டும். குளிப்பதற்கு முன்பாக கொஞ்சம் தயிர் எடுத்து அதனை உடல் முழுவதும் தடவி கொண்டு பிறகு குளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால் சந்திரனால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும். செவ்வாய் தோஷம். திருமண தடை ஏற்படுவதற்கு செவ்வாய் முக்கிய காரணமாக இருக்கிறது. செவ்வாய் தோஷத்தால் திருமணத்திற்கு பிறகு கூட ஒரு சிலருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சேரலாம். இதற்கு சிறந்த குளியல் பரிகாரம் ஒன்று இருக்கிறது. வில்வ பழக்கொட்டையை நன்கு பொடி செய்து குளிக்கும் நீரில் கலந்து குளிக்க வேண்டும். 4-5 கோவலை நீர் இதை போல் குளித்துவிட்டு பிறகு சாதாரண தண்ணீரில் நீராடலாம். இதனால் செவ்வாய் தோஷம் அகலும். புதன் தோஷம். இந்த தோஷம் நீங்குவதற்கு கடல் நீரோ அல்லது கங்கை நீரோ தேவைப்படும். மஞ்சள் மற்றும் கடுகு ஆகிய இரண்டையும் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு அதனை தேனில் கலக்க வேண்டும். தொடர்ந்து இந்த கலவையை சிறிதளவு கடல் நீர் அல்லது கங்கை நீரில் கலந்து கொள்ள வேண்டும். பிறகு நாம் குளிக்கும் நீரில் இதனை கலந்து விட்டு நீராட வேண்டும். குரு தோஷம் போக்க கருப்பு ஏலக்காயை நீரில் நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். அதனை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வருவதன் மூலமாக வேழன் பகவான் என்று அழைக்கப்படும் குருவால் ஏற்படும் தோஷம் நீங்கும். சுக்கிர தோஷம். பச்சை ஏலக்காயை நீரில் நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். பின்னர் அந்த நீரை நாம் அன்றாடம் குளிக்கும் நீரில் கலந்து நீராட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக சுக்கிர தோஷம் விளங்கும். சனி தோஷம் உள்ளவர்கள் கருப்பு எள்ளை வாங்கி அதனை நீரில் நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு அதை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வந்தால் சனி தோஷம் நீங்க பெறலாம். ராகு தோஷம். அருங்கம்புல்லை நீரில் நன்றாக கொதிக்க வைத்து பின்னர் அதை குளிக்கும் தண்ணீரை கலந்து நீராட வேண்டும். இவ்வாறு செய்வதால் ராகு தோஷம் அகலும்.